பவி, நீ என்ன தப்பாக நினச்சிக்கிட்டியா பவி? நீ நினச்சிக்கிட்டீங்கன்னா நான் ரொம்ப கஷ்டப்படுவேன். அதாவது நான் ரொம்ப மனசு உடஞ்சிட்டேன், நான் ரொம்ப ஹேட் ஆகிட்டேன் சேதன் அவனுடைய கமெண்ட்ஸில். ஏன்னா அவர் காமனாக சொல்லிட்டாரா, நான் சவுண்டு பற்றி தான் பேசினேன். அது சவுண்டுக்கிட்ட நேராக போய் மன்னிப்பு கேளியா, இல்லை அவர்கிட்ட சமாதானப்படுத்தியா, என்ன மற்ற பொண்ணுங்ககிட்டலாம் போய் நீ இம்சை பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு நம்ம கேட்க தோணுது. பவி, அதாவது நான் ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். அப்போ வந்து சாட்சனா என்னை கட்டி பிடிச்சி எங்கள் அண்ணன் தான் அப்படின்னு சொன்ன போது எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் சாப்பிடவே இல்லை இல்லையா, தர்ஷிகா எனக்கு ஊட்டி விட்ட உடனே சரி பொண்ணுங்கள்லாம் நம்மளை தப்பாக நினைக்கலங்கிற ஒரு நம்பிக்கை வந்துச்சு. இப்போ நான் உங்ககிட்டையும் நான் சொல்லிடணும் என்ன நடந்ததுன்னா, ஒன்றும் இல்லைடா நீ ஏதோ ஜோவியெல்லாம் பேசியிருப்பா அப்படி தானே. இல்லைண்ணா, இப்போ நான் கலாய்க்கிறேன் இதெல்லாம் பண்ணுறேன்ல, அது வந்து நீங்களாம் என்ஜாய் பண்ணுறீங்க அப்படின்ட்டு தான், நீங்களாம் ஒரு ஸ்பேஸ் கொடுக்க தானே நான் அது பண்ணேன். அதே மாதிரி தான் சவுண்டுக்கிட்ட என்ன பண்ணேன் அது எங்களுக்கும் புரியல. என்ன நேரடியாக ஏதாவது பேசுனியா? இல்லை நான் பார்த்த மாதிரி சொல்லியிருக்கணும். என்னடா இதே டைலாக், இது ஃபேமஸ் ஆகிடும் போல இருக்க, சொல்லியிருக்கணும். அதை தான் நான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னே சமாளிச்சிட்டு இருக்காப்புல. ஆனால் நான் மீண்டும் சொல்கிறது, விஷால் தேவையில்லாத இதை பற்றி பேசி அவருடைய பேரை கெடுத்துக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து பேசின கிளிப்பிங்ஸ் எல்லாம் வெளில வந்திருக்குங்க சௌந்தர்யா பற்றி. ஆனால் மற்றவங்கள பற்றி இதுமாரி கேவலமாக பேசின கிளிப்பிங்ஸ்லாம் வரலை. ஆனால் அது சவுண்டு சப்போர்ட்டர்ஸ் எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, விஷாலை கிழிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஷாலுக்கெல்லாம் சப்போர்ட்டர் இல்லையா, பெருசாக இல்லை போல, ஓட்டு மட்டும் போடுறாங்க அவங்க யார். ஆனால் இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா சவுண்டு, ஜாக்லின்னு, அதுக்கப்புறம் வந்து முத்துக்குமரன், இவங்களுக்கெல்லாம் பயங்கரமான ஒரு சப்போர்ட்டர்ஸ் உருவாகியிருக்காங்க போல இருக்குது. திடீர் ரசிகர்கள் அப்படின்லாம் நினைக்காதீங்க, அது ஒரு மாதிரி கோஸ்டிங்க. அவங்க என்ன 12 மணி நேரம் போட்டு பேசிகிட்டு இருக்கானுங்க நைட்டு ஃபுல்லாக. ஐயோ பரவாயில்ல, நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் அதை போய் எடுத்துகிட்டு வந்து கிளிப்பிங்லாம் ரிலீஸ் போட்டானுங்க. தூங்கவே மாட்டானுங்க போல இருக்கு. இப்போ நம்ம தான் 24/7 யாராலையும் பார்க்க முடியாது, இது ஃபாலோ பண்ணுறோம்னு நினைக்கிறேன். அவனுக்கு வெறித்தனமான ஆட்களாக இருக்கிறானுங்க. அவனுங்க எப்படின்னா சப்போர்ட்டர்ஸ், இப்போ எப்படின்னா இந்த சௌந்தர்யா அது சப்போர்ட்டர்ஸா இல்லை அவங்க ரசிகர்கள்னு சொல்லிக்கிறாங்க, அது எனக்கு தெரியல. அதுக்குள்ளேயே ரசிகர்களா? சரி, எனிவே ரொம்ப ஃபைட்டாக டஃப்பாக இருந்துகிட்டு இருக்கு. விஷால் புலம்பி தீர்த்து கொண்டு இருக்கின்றார். அந்த காட்சிகள் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது.